Hey, hello gamers, welcome back to the Tamil Gamers Brotherhood aka TGB. Okay guys, welcome back to another video. Now I'm TGB Wolf. Video enna pathinga patch update kuduthu nammoda kai ellathiyum potu katti vechirukanga. So innikku game aadum gedhu 5:40 varaikkum, evening 5:40 varaikkum game open agadhu. So open aanadukapra pathinga neenga game adikalam. So adhaan pathinga innikku oda oru idhu maintenance break. So in the maintenance break appuram kaangapatta vishayangal different maarapodu. So adu enna abdinga da indha video la paakaporam. So indha video vandu fulla paarenga ena nareya vishayangal nareya updates nareya changes nareya vishayangal indha video la ungalku ore video la varum. So kandippa indha video ungalku pidikum nanikiren. Indha video vandu unga friends ellathukku share panni vidunga guys. Mudinjalo share panni vidunga nammoda TGB family members ellathukku share panni vidunga. Okay, first issue irundhe padralam. So first issue me pathinga vandu nammoda gold royal irundhe anikalam. So idhu dhaan pathinga spa vacation bundle appdin pathinga or gold royal varapodu. So idhu dhaan pathinga and dress idhu enna dress nu therilla pa spa la poi spa dress ah irukke. So indha dress eppadi irukku appdin vandu na ungalku kaamikiren ore oru nimisham irunga. So oru nimisham illa avula vandichu. So indha dress samayaga irukku tattoo samayaga irukku. So idhu game ku la vandha dhaan indha dress eppadi irukku appdin vandu theriyum. Indha dress vandhuchuna kandippa samayaga irukku nu nenikiren. And இது வந்து எப்படி டாப் பாட்டம் தெரியல இந்த Dress வந்தாதான் गाइस தெரியும் சீரிஸ்லமே and இது அப்புறம் பாத்தீங்கன்னா சிலபல எமோட்ஸ் வரப்போதே சோ அந்த எமோட்ஸ் வந்து எடுத்து பார்த்தலாம் சோ இதான் பாத்தீங்கன்னா பூயாவோட இன்னொரு எமோட் சோ இது பாத்தீங்கன்னா ஒரு பூயாவோட எமோட் அதுக்கு அப்புறம் இது பாத்தீங்கன்னா வந்து இந்த freefire ஒரு இது வருது World Cup மாதிரி ஒன்னு வருது சோ அதுக்கான ஒரு எமோட் இது ஃப்ரீயா கொடுப்பாங்க அப்புறம் இது வந்து ஒரு டான்ஸ் எமோட் ஒரு சமையா இருக்கு இந்த டான்ஸ் எமோட் அதுக்கு அப்புறம் இன்னும் ஒரே ஒரு எமோட் இருக்கு நம்ம ஊர் அமௌண்ட் வணக்கம் சொல்ற அமௌண்ட் கொடுத்திருக்காங்க சோ இத எல்லாமே புதுசா வர போதே அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கடிப்பா எல்லாம் எடுத்துるபீங்கன்னு நினைக்கிறேன் காலைல கேம் உள்ள போனவங்க எல்லாம் எடுத்துるபீங்க சோ just login பண்ணீங்கன்னா போதும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது என்னவென்றால் ஐயோ மறந்து போச்சே login பண்ணீங்கனவே உங்களுக்கு ரெண்டு weapon royal voucher and diamond royal voucher கொடுத்துருவாங்க அதுக்கு அப்புறமே பாத்தீங்கன்னா புதுசா வந்து மூணு characters வர போகுது गाइस புதுசா வந்து உங்களுக்கு மூணு characters வர போகுது ஒன்னு பாத்தீங்கன்னா வந்து ஜெய்னி அப்படிங்கற ஒரு character இன்னொன்னு இரண்டாவது பாத்தீங்கன்னா இந்த character தான் Falcon Fervor. So, in the character, வந்து உள்ள வந்தோனே வராது. So, Zaini பாத்தீங்கன்னா வந்துரும். அதாவது patch update முடிஞ்ச உடனேமே Zaini வந்துரும். இது வந்து இன்னொரு ஒரு வார ரெண்டு வாரத்துல வந்துரும். அப்புறம் மூணாவது வந்து ஒரு character. So, இது actually இருக்க character தான் Elite Andrew தான். So, இந்த character பாத்தீங்கன்னா பங்கமா இருக்கு. Elite Andrew வந்து series எல்லாமே செம்மையா இருக்கு guys. Elite Andrew செம்ம சீனா இருக்கு. So, இந்த character வந்தாலும் செம்மையா இருக்கும். So, this is the patch update. So, this is the description and the first comment. We have a pin. We have a live link. So, you just join the live join. Just join the week. Look at the average. You can relax. You can live in TGB. So, afternoon or 12:30 live on the start. So, Marakam and the live on the join. So, summer fun is free diamonds. So, if you win the diamond, you can win the diamond. But if you win the diamond, you can win the COC. Actually, you can win reaction videos, different games, story mode, live, and free fire related. So, Clash of Clans, comment on the COC. So, COC is a clan. We are pulling our TGB family. We are COC. We are a clan. We are a clan. So, we are a clan. Okay, we are a clan. UI அதாவது யூசர் இன்டர்ஃபேஸே மாத்திட்டாங்க கரெக்ட் டக்கு டக்கு நீங்க எடுத்துக்கலாம் அப்புறம் வந்து ஒரே கிளிக்ல இத எல்லாமே பண்ணிக்கலாம் and ஈமேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டும் தேவையில்ல டைமண்டும் தேவையில்ல கரெக்டர் வந்து அப்கிரேட் பண்றது எப்பவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2000 கோல்டு 4000 கோல்டு 8000 கோல்டு 16000 கோல்டு அப்படிங்க கேப்பங்களா அதெல்லாம் எதுவுமே வேண்டியது இல்ல and நீங்க ஏற்கனவே வச்சிருந்த லெவல் 8 கார்டு லெவல் 4 கார்டு லெவல் 6 கார்டு அவேக்கனிங் ஸ்டோன் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா நீங்க வந்து இதான் மாத்திக்கலாம் இதான் மாறிடும் Universal fragments ஆ மாறிடும் யுனிவர்சல் ஃபிராக்மெண்ட்ஸ் னா பேசிக்கா எல்லாத்துக்குமே தெரியும் அதை வச்சு நீங்க வந்து மறுபடியும் வேற வேற இது அப்கிரேட் பண்ணிக்கலாம் அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து characters ஒரு 8 characters ஓட பவர் மாத்த போறாங்க குரோனாக்கு ஒரு பெரிய ஆப் வச்சிருக்காங்க மூவ்மென்ட் ஸ்பீடு வந்து கம்மியாயிரும் குரோனால பட் அந்த இது அந்த பவரோட ரேடியஸ் அந்த சர்க்கிளோட ரேடியஸ் வந்து கொஞ்சம் பெருசாகும் இந்த மாதிரி நிறைய characters அதாவது கிட்டத்தட்ட ஒரு 8 characters க்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பவர்ஸ் வந்து அப்கிரேட் பண்ணிருக்காங்க சோ இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் தான் அதுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா வெச்சுக்கோங்களே நம்மளோட ஸ்மோக் கிரனேடுக்கும் ஃபிளாஷ் பேங்க்கும் பாத்தீங்கன்னா யாருமே யூஸ் பண்றது இல்ல இது அதிகமா நம்ம சோ இதெல்லாம் வந்து only bro players மட்டும் தான் யூஸ் பண்றாங்க சோ நிறைய பேர் யூஸ் பண்ணாத காரணத்தினால ஸ்மோக் கிரனேடுக்கு பாத்தீங்கன்னா அந்த த்ரோ டிஸ்டன்ஸ் அப்புறம் புகை வர ஸ்பீடு இன்கிரீஸ் பண்ணிருக்காங்க
ஃப்ளாஷ்பேக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுலேயும் பார்த்தீங்கன்னா பவர் ஆட் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே இந்த பேட்ச் அப்டேட் முடிஞ்சோன்னு எல்லாமே தார் மாதிரி தக்காளி சோறாக வரப்போது. இது எல்லாமே வந்து அஃபீஷியலான நியூஸ். முக்கியமாக என்னென்னா இது எல்லாமே அஃபீஷியலான நியூஸு. ஸோ லோட் அவுட் சிஸ்டம்லையும் பார்த்தீங்கன்னா வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படின்னா நீங்கள் வந்து கேரக்டர் ஸ்கில் வந்து லாபிலேருந்தே மாற்றிக்கலாம். அதாவது லோட் அவுட் சிஸ்டம் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கேரக்டர் ஸ்கில் இருக்கும். நீங்கள் உள்ள கேரக்டர் இதுக்குள்ளே போயிட்டு ஒவ்வொரு கேரக்டரை செலக்ட் பண்ணி இனிமேல் அந்த மாதிரி பெரிய கஷ்டம்லாம் இல்லை. ஜஸ்ட் ஒரு இதை கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே கேரக்டர் ஸ்கில் மாற்றிக்கலாம், லோட் அவுட்ஸ் மாற்றிக்கலாம், எல்லாம் ஒரே இதில் கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து புதுசாக வந்துருக்க போகிற சேஞ்சஸ். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு சேஞ்ச் வந்துருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வெப்பன் வரப்போகுது, கார்டு அப்படிங்கிற ஒரு வெப்பன். ஸோ இந்த வெப்பன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஆர் கன் தான். ஸோ இந்த வெப்பன் பார்த்திங்கன்னா நீங்கள் உட்காந்துட்டு என்ன படுத்துட்டு சுட்டிங்கன்னா இதோட பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும்மா. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இதோட பேசிக்கான ரூல்ஸு. ஸோ இந்த வெப்பன் வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் அவ்வளோ சீனாக இல்லை, பட் உட்காந்துட்டு சுடும்போது கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவாக இருந்துச்சு. பார்ப்போம் இந்த கன் எப்படி இருக்குன்ட்டு. அண்ட் கிளாஷ் ஸ்குவாட்ல பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஒரு வேற லெவல் சேஞ்சஸ் கொண்டு வர போகிறாங்க. என்ன சேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இது வரும். அதாவது மேப்புக்கு தகுந்த மாதிரி இல்லைனா வந்து அந்த பிளேஸ்க்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து கன்ஸ் வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ இது வந்து சீரியஸாலுமே ஒரு வேற லெவல் அப்டேட்டு. ஏன்னா நிறையா கன்ஸ் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு வேற லெவல் அப்டேட்டு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பர்மா ரீமாஸ்டர் இனிமேட்டு பார்த்தீங்கன்னா பெர்மனண்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா டவுன்லோட் பண்ண வேண்டியதில்லை. இனிமேல் ரேங்க்டு மோடு, கிளாசிக் மோடு, கிளாஷ் ஸ்குவாடு, கிளாஷ் ஸ்குவாட் ரேங்க்டு எல்லாத்துலேயும் எங்கே போடினாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெர்மா ரீமாஸ்டர் நீங்கள் விளாடலாம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு வேற லெவல் அப்டேட்னா அதை நான் வந்து இதை சொல்லுவேன். அண்ட் கலஹாரி மேப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புகேட்ரி மாதிரி நீங்கள் வேணா டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் செட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அது என்னது ரிவைவல் மெக்கானிசம் வந்து எல்லா மேப்லேயும் வரப்போகுது. அதாவது உங்களுக்கு இப்போ கிளாசிக் மேப்பில் மட்டும் இருக்குது. ஸோ அது பார்த்திங்கன்னா எல்லா மேப்லேயும் வரப்போகுது. கலஹாரி, புகேட்ரி, அப்புறம் வந்து கிளாஷ், அது என்னது பெர்மா ரீமாஸ்டர் எல்லாத்துலேயுமே வரப்போகுது கைஸ். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு வேறு லெவல் சேஞ்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இன்னொரு ரெண்டு விஷயங்கள் பார்த்தலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒன்று வந்து அந்த சீரீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃப்ரீஃபயர் வேர்ல்டு சீரீஸு. ஸோ அதோட காஸ்டியூம்ஸ் ரெண்டு இது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏப்ரல் எண்டில் வரப்போகுது. அண்ட் ஃபைனலி பார்த்தீங்கன்னா வந்து அந்த கேஓ நைட் அப்படின்னு ஒரு பண்டில் இருக்குது. ஸோ அந்த கேஓ நைட் பண்டில் பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ஒரு மேல் காஸ்டியூம், ஃபீமேல் காஸ்டியூம், அப்புறம் ஒரு ஸ்கேட் போர்டு, அதாவது பேகு, அப்புறம் ஏதோ பெல்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க, பேட்டு. ஸோ நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க, டெத் லூட் பாக்ஸு, பேராஷூட்டு. அந்த பெல்ட் தான் என்னென்னு தெரில, அந்த பெல்ட் எதுக்காக இருக்கும் தெரில. மேபி அது வந்து ஒரு சும்மா லைட்டாக வந்து ஏதாச்சும் ஒரு இதாக போட்டுக்கிற மாதிரி இது இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வரப்போகிற சேஞ்சஸ். அதாவது இந்த பேட்ச் அப்டேட் இன்றைக்கி ஈவினிங் 5:40 மேலே பார்த்தீங்கன்னா இதில் சொன்னதில் எல்லாமே வந்துடும். இந்த கேஓ அப்டேட்டும் கடைசியாக சொன்ன ரெண்டு மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏப்ரல் 24 17 ஸ்டார்ட் ஆயிரும். பட் 24 தான் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இது அது என்னது வெப்பனில் பார்த்தீங்கன்னா நிறையா அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. அதாவது நாங்கள் அதாவது கிரீன் கலரில் ஒரு ஆரோ போட்டிருக்கல, அதெல்லாம் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ரெட் கலர் ஆரோ பார்த்தீங்கன்னா அதோட பவர்லாம் குறைச்சிருக்காங்க. ஸோ M14 மறுபடியும் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த மேகு, அப்புறம் ஃபேமஸு, யூஎம்பி, அதாவது நம்ம அதிகமாக யூஸ் பண்ணாத கன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பவரை ஏற்றிருக்காங்க. M249, அப்புறம் M60, நிறையா கன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பவரை ஏற்றிருக்காங்க. ஸோ அது எல்லாமே இன்றைக்கி வந்து வேறு லெவல் தாறுமாறாக இருக்கும் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுவிட்டுருங்க, மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க. அண்ட் இன்றைக்கி 12 மேலே நம்மளோட லைவ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க பூயால. ஸோ ஜஸ்ட் பூயால் நோட்டிஃபிகேஷன் வந்து டிஜிபி ஜஸ்ட் மெசேஜ் யூ அப்படின்னு வரும். வந்தவொடனே நீங்கள் வந்து லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதான் கைஸ். பாய் எவ்ரிவன், லவ் யூ ஆல், டேக் கேர், பீஸ் அண்ட் ஸ்ப்ரெட் லவ். லவ் யூ ஆல் கைஸ்.